வெல்கம் டு ஜேகே சேனல். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா பாண்டிச்சேரி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை சங்கரா மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிளேட்டில் நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். 100 கிராம் புளி எடுத்து உப்பு போட்டு ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறோம். 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறோம். வீட்டிலே அரைச்சி எடுத்த குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இதையும் புளியோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் எங்கள் அம்மா கண்டினியூ பண்ணுவாங்க. நல்லெண்ணெய் ஊற்றுறோம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எண்ணெய் ஊற்றிக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காயணும். 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம், சோம்பு 1/4 ஸ்பூன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, இது வந்து இடித்த பூண்டு, நல்லா வாசனையாக இருக்கும் குழம்புக்கு இடித்து போட்டால். பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம், இது வந்து தக்காளி 3 தக்காளி போடுறோம். பச்சை மிளகாய் 2 போடுறோம். மூடி வைங்க. கருவேப்பிலை ஒரு 4 இலை. இது நல்லா வதங்குறதுக்கு மஞ்சள்தூள், இது வதங்கிட்டு இருக்கோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காவும் போட்டுக்கலாம். 2 முருங்கைக்காய். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். கத்திரிக்காய் நல்லா வதங்க டேஸ்ட் வரும். இப்போ வந்து நம்ம இந்த கரைச்சி வச்ச மிளகாத்தூளை குழம்பு எடுத்து ஊற்றிக்குவோம். புளி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்த குழம்ப சேர்த்துக்கணும். இதான் எங்கள் பாண்டிச்சேரி குழம்பு. இதில் வந்து மீன் போட்டுருவோம். நல்லா ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கணும். எண்ணெய் கக்கி வரணும் மேலே. அதுக்கப்புறம் மீன் போட்டு கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை சேர்த்துக்கலாம். மீனை போட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து 3 நாள் ஆனாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில்லை. சூடு பண்ணி மறுநாள் சாப்பிட்டா தான் டேஸ்ட் இருக்கும் இந்த குழம்பு. சுவையான பாண்டிச்சேரி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.